guys, I'm Niveta. இந்த வீடியோவில் நான் லாஸ்ட் வீடியோவில் வந்து ஆக்சுவலி பார்ட் 1 பார்த்தோம். என்ன அப்படின்னா இந்த குவாட்ரேட்டிக் ஃபார்மில் இருக்கக்கூடிய ஈக்குவேஷனுக்கு வந்துட்டு எப்படி வந்து நேச்சர் கண்டுபிடிக்கிறது யூஸிங் பிரின்சிபல் மைனஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம லாஸ்ட் வீடியோலேயே பேசிக்ஸ் எல்லாமே பார்த்துட்டோம். அந்த வீடியோ வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை பார்த்துட்டு இந்த வீடியோவை பாருங்கள், அப்போ தான் இந்த வீடியோ புரியும். ஓகேவா? இந்த வீடியோவில் வெறும் ப்ராப்ளம்ஸ் மட்டும் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இது வந்து இன்டெஃபினிட்டுன்னு நம்மளை ப்ரூவ் பண்ண சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொன்னால் இந்த ஈக்குவேஷன் இருக்குல்ல, இதை முதல்ல நம்ம வந்து மேட்ரிக்ஸ் ஃபார்மேட்டில் மாற்றிக்கணும். மேட்ரிக்ஸ் ஃபார்மேட்டில் மாற்றுறது ஏற்கனவே வந்து பேசிக் வீடியோவில் பார்த்தோம். எப்படின்னா எக்ஸ் ஒய் இசட், இந்த இடத்துல எக்ஸ் ஒய் இசட்னு போட்டுக்கணும். இந்த இடத்துல எக்ஸ் இன்ட்டு எக்ஸ் எக்ஸ் ஸ்கொயர்னு வரும். இங்கே வந்து ஒய் இன்ட்டு ஒய் ஒய் ஸ்கொயர்னு வரும். இசட் இன்ட்டு இசட் இசட் ஸ்கொயர்னு வரும். இந்த இடத்துல ஒய் எக்ஸ், இந்த இடத்துல எக்ஸ் ஒய், இந்த இடத்துல எக்ஸ் இசட், இந்த இடத்துல இசட் எக்ஸ், இந்த இடத்துல இசட் ஒய், இந்த இடத்துல ஒய் இசட் அப்படி வரும். ஸோ இது எல்லாத்துக்குமே மட்டும் வந்து 1/2 1/2ன்ற மாதிரி வரும். இது எல்லாத்துக்குமே அப்படியே எழுதுகிற மாதிரி இருக்கும். மற்ற டேர்ம்ஸ்க்கு எல்லாமே வந்து 1/2 1/2ன்னு எழுதுகிற மாதிரி இருக்கும். சரியா? ஸோ ஃபஸ்ட்டு இங்கே என்ன இருக்குது? எக்ஸ் ஸ்கொயரோட கோஎஃபிஷியன்ட் 1, ஒய் ஸ்கொயரோட கோஎஃபிஷியன்ட் 2, இசட் ஸ்கொயரோட கோஎஃபிஷியன்ட் 3. ஸோ அப்போ என்ன பண்ணணும்னா இங்கே 1 2 3 அப்படின்றத இங்கே போட்டுருணும். சரியா? அதுக்கப்புறமேட்டு எக்ஸ்ஒயோட கோஎஃபிஷியன்ட் இருக்குல்ல, அதை வந்துட்டு டிவைடட் பை 2 பண்ணிங்கன்னா என்ன வரும்? 2 divided by 2 1ன்னு வரும். ஸோ எக்ஸ்ஒயோட கோஎஃபிஷியன்ட்டில் நம்ம என்ன பண்ணணும்னா 1ன்னு போட்டுருணும். இங்கே எக்ஸ்ஒய் இருக்கா, இங்கே ஒய் இசட்லேயும் நம்ம என்ன பண்ணணும், அதே 1 போட்டுருணும். சரியா? அதுக்கப்புறமேட்டு ஒய் இசட்டில் என்ன இருக்குது? 2ன்னு இருக்குது. ஸோ 2 divided by 2 வந்து 1ன்னு வரும். கரெக்டாக? அப்போ ஒய் இசட்டுக்கு நம்ம என்ன பண்ணணும்? 1ன்னு போடணும். இசட் ஒய்க்கும் நம்ம 1ன்னு போடணும். ஓகே, ஒய் இசட்டுக்கு 1, இசட் ஒய்க்கு 1ன்னு வரும். அடுத்தது எக்ஸ் இசட்டுக்கு -2ன்னு இருக்குது. -2 divided by 2 என்னது? -1 அப்படின்னு வரும். ஸோ எக்ஸ் இசட்டுக்கு -1, இங்கே வந்து -1 அப்படின்னு வரும். சரியா? ஸோ அந்த மாதிரி முதல்ல மேட்ரிக்ஸ் ஃபார்மேட்டில் எழுதிட்டு நம்ம கண்டுபிடிக்க போகிற மெத்தட் வந்து பிரின்சிபல் மைனர் மெத்தட். D1 அப்படின்னா என்னென்னா இந்த ஃபஸ்ட்டு டேர்மை மட்டும் எடுக்கிறது. இந்த ஃபஸ்ட்டு டேர்முக்கு மட்டும் டிட்டர்மெண்ட் எடுத்துட்டிங்கன்னா பாசிட்டிவில் வருது. D2னா என்னென்னா இந்த ரெண்டு ரோ காலமுக்கு டிட்டர்மெண்ட் எடுக்கிறது. 1 1 1 2க்கு எடுக்கணும். அப்போ 2 - 1 1 பாசிட்டிவில் இருக்குது. ஓகேவா? D3னா என்னது? இந்த ஹோல் இதுக்குமே டிட்டர்மெண்ட் எடுக்கிறது. 1 1 -1 1 2 1 -1 1 3 அப்படின்னு வரும். ஸோ இதுக்கு டிட்டர்மெண்ட் எடுத்திங்கன்னா அதோட வேல்யூ நெகட்டிவ்னு வருது. ஸோ பாசிட்டிவ் நெகட்டிவ்னு வந்துச்சுன்னா நம்ம அதை என்னன்னு சொல்லுவோம்? இன்டெஃபினிட் அப்படின்னு நம்ம சொல்லிடுவோம். சரியா? நெக்ஸ்ட்டு ஃபைனலாக ஒரு ப்ராப்ளம் பார்த்துட்டு வைண்ட் அப் பண்ணிக்கலாம். இந்த குவாட்ராட்டிக் ஃபார்முக்கு அதை வந்து கெனானிக்கல் ஃபார்மில் மாற்றாமல் அதோட நேச்சரை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. தட் இஸ் மேட்ரிக்ஸ் ஃபார்மேட்டில் நம்ம முதல்ல மாற்றிக்கலாம். என்ன வரும்? எக்ஸ் ஒய் இசட்னு சொல்லும்போது எக்ஸ் ஸ்கொயர் ஒய் ஸ்கொயர் இசட் ஸ்கொயர், இந்த இடத்துல எக்ஸ் ஒய் ஒய் எக்ஸ், இசட் எக்ஸு எக்ஸ் இசட், ஒய் இசட்டு எக்ஸ் ஒய். நான் சொன்னேன்ல எக்ஸ் ஒய் இசட்டுன்னு போட்டுக்கணும், இங்கேயும் எக்ஸ் ஒய் இசட்டுன்னு போட்டுக்கணும். அப்போ எக்ஸ் ஒய், இந்த இடத்துல ஒய் எக்ஸு, இசட் எக்ஸு இசட் ஒய் ஒய் இசட் அந்த மாதிரி வரும். ஸோ ஃபஸ்ட்டு எக்ஸ் ஸ்கொயரோட கோஎஃபிஷியன்ட் 2, ஒய் ஸ்கொயரோட கோஎஃபிஷியன்ட் 3, இசட் ஸ்கொயரோட கோஎஃபிஷியன்ட் 2. ஸோ 2 3 2 அப்படின்னு முதல்ல போட்டுக்கிட்டிங்களா? அப்புறம் எக்ஸ் ஒய்க்கு மட்டும் தான் இருக்குது. எக்ஸ் ஒய் டிவைடட் பை 2 பண்ணும்போது லைக் 2 இருக்குது. 2 divided by 2 பண்ணும்போது 1ன்னு வரும். ஸோ எக்ஸ் ஒய் இருக்க டேர்மில் 1ன்னு வரும். ஒய் எக்ஸ் இருக்க இடத்துலையும் 1ன்னு வரும். மீதி எல்லா இடத்துலையும் நம்ம 0ன்னு போட்டு முடிச்சிடணும். நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணணும்? D1 அப்படின்னா இதுக்கு மட்டும் நீங்கள் டிட்டர்மெண்ட் எடுத்திங்கன்னா பாசிட்டிவ். நெக்ஸ்ட்டு இந்த ரெண்டு டேர்ம் 2/2 மேட்ரிக்ஸ் எடுத்துக்கிட்டு டிட்டர்மெண்ட் எடுத்திங்கன்னா 6 - 1 5 பாசிட்டிவ். இது எல்லாத்துக்கும் சேர்த்து டிட்டர்மெண்ட் எடுத்திங்கன்னா அதுவும் வந்து என்ன வருது? பாசிட்டிவ்னு வருது. ஸோ எல்லாமே பாசிட்டிவ்னு வர்றதுனால நம்ம என்ன பண்ணணும்? பாசிட்டிவ் டெஃபினேட் அப்படின்னு போடணும். இந்த கண்டிஷனை மட்டும் ஒரு தடவை நான் சொல்லிடுறேன். பாசிட்டிவ் டெஃபினேட்னா என்ன அர்த்தம்னா அந்த D1 D2 D3 எல்லா வேல்யூமே >0 இருந்துச்சுன்னா பாசிட்டிவாக இருந்துச்சுன்னா பாசிட்டிவ் டெஃபினேட். நெகட்டிவ் டெஃபினேட்னா என்னென்னா ஆடாக இருக்கிறதெல்லாம் நெகட்டிவாகவும் ஈவனாக இருக்கிறதெல்லாம் பாசிட்டிவாக இருந்துச்சுன்னா நெகட்டிவ் டெஃபினேட். பாசிட்டிவ் செமி டெஃபினேட்னா எல்லாமே >0 இருக்கணும். பாசிட்டிவ் டெஃபினேட்னா >0 தான் இருந்துச்சு. பாசிட்டிவ் டெஃபினேட்னா >0 இருந்து ஏதாவது ஒன்றாவது =0 வந்துச்சுன்னா பாசிட்டிவ் செமி டெஃபினேட்டுன்னு வரும். நெகட்டிவ் செமி டெஃபினேட்னா என்னென்னா ஆட் எல்லாமே இங்கே பார்த்தோம்ல அதே தான். ஆட் எல்லாமே நெகட்டிவாக இருக்கும். இங்கே வந்து ஆடெல்லாம் <0 நெகட்டிவாகவும் இருக்கும், 0வாகவும் இருக்கும். ஈவன் எல்லாம் >0 இருந்துச்சுன்னா நெகட்டிவ் செமி டெஃபினேட்டுன்னு சொல்லணும். இன்டெஃபினேட்னா எல்லா அதர் கேசஸ்னால் என்னது? பாசிட்டிவும் நெகட்டிவும் வரும், 0வும் வரும், எல்லாமே கலந்து ஒரு மாதிரி வந்துச்சுன்னா அதுதான் நம்ம இன்டெஃபினேட்டுன்னு சொல்லணும். ஓகே, தேங்க்யூ ஃபார் வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சேனல்.